101 நன்றியில் செல்வம். ஃபியூட்டைல் வெல்த், பயன்படுத்தாது பதுக்கி வைக்கும் செல்வம். நிறைந்த செல்வத்தை சேர்த்து தன் சுற்றத்துடன் உண்டு அனுபவிக்காமல் பதுக்கி வைப்பதையே நோக்கமாய்கொண்டு வாழ்பவன் உயிரோடிருந்தும் செத்தவனாகவே கருதப்படுவான். வாழ்க்கை என்பது செல்வம் சேர்த்து பதுக்கி வைப்பதே என்னும் அறியாமையால் செய்ய வேண்டிய செலவுகளை கூட செய்யாமல் வாழும் கருமித்தனம் இழிந்த பிறப்புக்கு ஆளாக்கும். கோடி கோடியாய் குவிக்க விரும்பி பிறர் வாழ்த்தும்படி வாழ வேண்டிய வாழ்க்கையை விரும்பாதவர்கள் உலகில் நிறைந்திருப்பது பூமிக்கு பொறுக்க முடியாத சுமையாகும். பிறருக்கு உதவி செய்து பலரும் பாராட்டும்படி வாழாதவன் இந்த புவியில் தோன்றி மறைந்ததற்கு அடையாளமாய் விட்டு செல்ல வேறு என்ன இருப்பதாய் கருதுகிறான்? தானும் அனுபவிக்காமல் பிறர்க்கு வழங்கி மகிழும் பண்பும் இல்லாதவனிடம் கோடி கோடியாய் செல்வம் குவிந்திருப்பதால் ஒரு பயனும் இல்லையாம். தானும் உண்ணாமல் தகுதியுள்ளவர்களுக்கு கொடுக்கும் இயல்பும் இல்லாதவனிடம் பெருஞ்செல்வம் சேர்வது அவனுக்கும் சமுதாயத்திற்கும் துன்பத்தையே விளைவிக்கும். ஆற்றல் இருந்தும் வாய்ப்பின்றி தவிப்போர்க்கு உதவாத செல்வம் அன்பும் அறிவும் அழகும் ஒழுக்கமும் நிறைந்த பெண் மனம் செய்து கொள்ளாமல் கிழவியாவதற்கு சமம். பலரும் மகிழும் வண்ணம் பயன்படுத்தாமல் பதுக்கியவன் செல்வம் ஊரின் நடுவே பழுத்து நெருங்குவோர்க்கு தீங்கு செய்யும் நஞ்சு மரத்திற்கு சமம் ஆகும். பணியாளரை இரக்கமின்றி வருத்தி தன்னையும் வருத்தி அற நெறிகளை அலட்சியம் செய்து சேர்க்கும் செல்வம் திருட்டு வருமான வரி சோதனை என்பன போல் தொடர்பில்லாதவரால் பறிக்கப்படும் நிலைக்கு உள்ளாகும். செல்வத்தை முறையாக சேர்க்கும் நுட்பமும் செலவு செய்யும் வள்ளல் தன்மையும் ஒருங்கே உடைய செல்வந்தற்கு வரும் வறுமை வறண்ட வானத்தில் மேகம் திரண்டு மழை பொழிவது போல் விரைவில் மாறிவிடும்.